வெளியே போயிட்டு வரோம், வெளியே போயிட்டு வந்தோடனே அதிகப்படியான தாக்கம் இருக்குன்னு சொன்னோம். உடனே வந்து நம்ம குளிர்ச்சியான தண்ணி உடனே குடிக்கும் போது நமக்கு இந்த மாதிரி சளி தொந்தரவுகள் வருது. முக்கியமாக வந்து வெளியே போயிட்டு வந்தோம்னாலே நம்ம டெம்பரேச்சர் வந்து ரொம்ப சூடாக இருக்கு இல்லையா, அது முதல் நார்மல் ஆனதுக்கு அப்புறமே நம்ம நார்மல் வாட்டர் தான் எடுத்துக்கணும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜு நான் சொன்னதுல முக்கால்வாசி உணவுப் பொருட்கள் காய்கறிகள் எதுவாக இருந்தாலுமே வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா எடுக்கிறோம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து எடுத்து சாப்பிட்றோம். ஆனால் வந்து நம்ம பேஷண்ட் கிட்ட கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க, மேடம் நான் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து உடனே யூஸ் பண்ணலை, உடனே குடிக்கல, கொஞ்சம் நேரம் கழித்து தான் நம்ம அதை குடிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம அதை குடித்தாலுமே அதில் அந்த சில்னஸ் கண்டிப்பாக இருக்கும். அதுவுமே உங்களுக்கு இந்த மாதிரி சளி வர்றதுக்கும் இந்த மாதிரி மூச்சு வாங்குதல் தொந்தரவுகள் வர்றதுக்கும் அடிப்படையாக காரணமாக இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணணும்னா பெஸ்ட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு உணவுப் பொருட்கள் எதையும் நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது.